குழம்பு ரெடி ஆக போகுது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா குக்கர் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சுக்கணும். அதுக்கு மேலே என்ன பண்ணணும், ஒரு குக்கர் வைக்கணும். குக்கர் ஹீட் ஆனோடனே என்ன பண்ணணும், ஆயில் எடுத்து ஊற்றணும். ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் இருங்க என்ன ரெடி பண்ணிருக்கான்னு எனக்கு ஒன்று தெரியல. அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை, அதுக்கு இன்னொரு கைஸ் இந்த இல்லை கைஸ் அந்த இது ரோஸ் கலர், அது ரோஸ் பெட்டல்ஸ் மாதிரியே ரோஸாக இருக்கும். அது என்னன்னு தெரியல. இருக்கிறது எல்லாத்தையும் ஆக மொத்தத்தில் என்னமோ வந்துட்டு இதில் போட போகிறா. சாப்பிட்ற மாதிரி செஞ்சா ஓகே பார்த்துக்கோங்க. நான் சொன்னதெல்லாம் இருக்கான்னு பாருங்க. நாங்கள் வந்து ஆக்சுவலி இல்லை, அம்மா வந்து பிராமின், அப்பா வந்துட்டு நான் சாப்பிட்டுக்கலாம். அதனால எங்கள் அப்பா சாப்பிட வச்சு நாங்கள் நான் சாப்பிட பழகிக்கிட்டோம். அப்படி தான் கைஸ் நாங்கள் நான் நல்லா சாப்பிட்டு பழகிக்கிட்டோம். பார்த்துக்கோங்க. குக்கரில் பட்டை, கிராம்பு, அந்த இந்த அதுக்கு பேர்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது, மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வந்துட்டு நல்லா பொரிஞ்சதும் நெக்ஸ்ட்டு ஆனியன் எடுத்து போட்டுக்கோங்க. ஜஸ்ட் பார்க்குறதோட சரி, நீங்கள் ட்ரை பண்ணிடுறீங்க. ஏன் சொல்கிறேன்னா அவங்க ஹெல்த் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஆனியன் போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டுட்டு ஆனியனை வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும், வதக்கவும். ஆனியன் வந்து சீக்கிரம் வதங்கணும்னா லைட்டாக சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். நீ என்னம்மா நீ தெரிஞ்ச விஷயத்தையே சொல்கிறேன் அப்படின்னால மனசுக்குள்ள திட்டுறீங்கன்னு தெரியுது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஆக்சுவலி இன்றைக்கி சண்டே வந்து எல்லோரும் செம்மையாக வீட்டில் இருந்து நான் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் நான் வந்து இப்போ தான் செய்கிறோம். ஏன்னா நைட்டில் ஃபுல்லாக சாப்பிட்டு சுற்றி அப்படி தூங்கிட்டு காலை நேரம் எழுந்திக்கலாமே சொல்லிட்டு. ஆனியன் வதங்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து இது எத்தனை, அப்புறம் வந்து 2 தக்காளி போட்டுக்கணுங்க. தக்காளி போடணும். நெக்ஸ்ட் வந்து 2 டொமேட்டோஸ் வந்து கட் பண்ணி இதில் போடணும். போடக்கூடாது, போடக்கூடாது. இது போன அக்கா வச்சு என்னால் ஒன்றும் பண்ண முடியல கைஸ். யாராச்சும் உங்கள் வீட்டில் நல்ல அக்கா இருந்தாங்கன்னா அனுப்பி விடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன். அதுக்கு கூட போக மாட்டேங்கிறாளே, அதுதானே இங்கே கவலையாக இருக்குது. உன் பொண்ணு 5 ரூபா 10 ரூபாய்க்கு விற்றுருவாளாமா. யார் அவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு எங்கள் அம்மா சாப்பிட்டு பார்க்குறாங்க. எங்கள் அம்மா ரியாக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. ஸோ 2 டொமேட்டோஸ் கட் பண்ணிவிட்டு ஆனியன் கொஞ்சம் குக் ஆனதுமே தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கணும். போடாது இந்த வீடியோலாம் வந்துட்டு இப்படியெல்லாம் போடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா அவளுக்கு வந்து சமையல்னா அவளுக்கு கொஞ்சம் டர்ரு. அதனால் யூடியூப்ல அப்லோட் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் பயப்படுறான். கழுவி ஊற்றுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்பவும் சொல்கிறேன், இதை ட்ரை எல்லாம் பண்ணாதீங்க, பார்த்து ஜஸ்ட் ரசிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கவும். நன்கு நல்லா வதக்குங்க. எத்தனை நாள் தான் எங்கள் அம்மாவே எங்களை கழுவி ஊற்றுவாங்க. இந்த ஒரு வீடியோவில் எங்கள் அக்காவை யார் எப்படியெல்லாம் கழுவி ஊற்றணுமோ ஊற்றுங்க. அதை பார்த்து நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுருவேன். பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு டேரெக்டாக பார்த்தீங்களா எவ்வளோ அவசரப்படுறான்னு சொல்லிட்டு வணங்காத வெங்காயத்தில் வந்து சிக்கன் கொண்டு வந்து போட ரெடியாக இருந்தா நல்ல வேலை தப்பிச்சிங்க. அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க. பச்சை வாசனை போடுறது ஏன்டாவது டிஸ்டர்ப் பண்ணிருக்கிற. இங்கே ஒரு அறிவாளி ஜீவன் அதுக்கு மேலே இருக்கிறாருங்க. சிக்கன் குழம்பு செய்யறதுக்காக வந்து சிக்கன் 65 மசாலாலாம் கொண்டு வராரு. சரி விடுங்க, அதெல்லாம் போட்டுறாதீங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் வதக்கும் போது மஞ்சத்தூள் போடணும். ஆடியன்ஸ் சொன்னா தானே தெரியும். நீ பாட்டு கொஞ்சம் பொசுக்கு போட்டுட்டானே என்ன அர்த்தம்? நீ வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லிட்டு ட்ரை பண்ணதுக்கு ஜஸ்ட் பாருங்க. ஓகே ஜஸ்ட் வந்து பாருங்க, பார்த்து கொடுமையை அனுபவிங்க. நீ சொல்லுவ டேமேஜ் பண்ணாப்ப நீயே செய்ய. நான் வந்துட்டு இதுக்கு வந்து கண்டென்ட்ல வந்து டைட்டில் வந்து சிக்கன் குழம்பு கொடுமைகள், சிஸ்டர் அண்ட் யங்கர் சிஸ்டர் அட்ராசிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட போறேன். அப்பதான் நீங்க வந்து எப்படி என்ன அட்டூழியம் பண்ணிருப்பாங்க, சரி போய் பார்ப்போம். அட்லீஸ்ட் ஒரு வியூவாச்சும் வரும் உனக்கு. வியூ போட்டுட்டு என்ன டேமேஜ் பண்ணிட்டு இருக்கோமா? என்னங்க பண்றது? நல்ல வீடியோஸ் போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. டேமேஜ் ஆன வீடியோ தான் தேடி போய் பார்க்குறீங்க. என்ன பண்ணட்டும்? சிக்கனை வாஷ் பண்ணணும். சிக்கன் ஓ தெய்வம். சிக்கனை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி ரெடி ஆகிடும். அதெல்லாம் நம்ம இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எக்ஸ்பர்ட். நம்மள மாதிரி தத்தி இல்லை. அவங்கெல்லாம் ஆல்ரெடி நம்ம மட்டும் அவங்க கழுவி ஊற்றுவாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்மளே நம்ம கழுவி ஊற்றிக்கிறோம். வேறு லெவல். அதுவும் போட மாட்டேங்குது, அதே கஷ்டப்படுறோம். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து சிக்கனில் தண்ணி வரும். அப்போ நம்ம என்ன பண்ணும், கொஞ்ச நேரம் அதை வந்துட்டு கேட்டுக்கோங்க கைஸ். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து அக்கா சொல்லியிருக்கா, சிக்கன் வந்து தண்ணி விடுங்களாமா. இந்த விஷயம் இன்ன வரைக்கும் உங்க யாராச்சும் ஒருத்தருக்கு தெரிஞ்சிச்சா? அவ சொல்றா, கேட்டு கற்றுக்கோங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா இன்னும் தண்ணி நிறையா வரும். பாருங்க கைஸ், ஆஃப்டர் 5 மினிட்ஸ் வந்து இந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு 2 டொமேட்டோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறா. அதையும் ஒரு டொமேட்டோ பிச்சுக்கிட்டு வெளியில் போயிடுச்சு. அதையும் எடுத்து உள்ளே போட்டுட்டா. சரி விடுங்க, இதெல்லாம் சகஜமாப்பா வீடியோவில். இதில் போய் பெரிய விஷயமா எடுத்துக்கலாமா? பாருங்கள், தயவு செஞ்சு சமையலை ட்ரை பண்ணிடாதீங்க. எல்லாம் இது வரைக்கும் எப்படி செய்யணும்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் எப்படி செய்யக்கூடாது கொடுத்துட்ருக்கேன். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணிடாதீங்க.
பார்த்துக்கோங்க. இப்போ இது என்ன பண்ணணும்னா என்ன பண்ணுவேன், மசாலா போட்டு மூடி வச்சிருவோம். அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி. அவ்வளோதானே, அவ்வளோதான். என்ன கைஸ் நீங்கள் இதுக்கு போய் இவ்வளோ போராடுறீங்க? மொத்தமாக குக்கரில் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 3 வேளைக்கு உட்காந்து அழகாக சாப்பிடலாம். நான் ஏன் 3 வேளை சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து சாப்பிட முடியாது. மிச்சம் வச்சு 3 வேளைக்கு தான் வரும் அது. அதனால் அப்படி சொல்கிறேன். கொரோனா காலகட்டத்திலலாம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தானா இந்நேரம் எல்லாம் நல்லா வந்திருப்பாங்க. என்ன பண்ணுறதுங்க, அவ்வளோதான், போதும். ஆஃப் பண்ணிட்டு போடி, கிளம்புடி. ஆஃப் பண்ண மாட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மசாலா இதில் ஆட் பண்ணுறா. ஃப்ரை மசாலா, சிக்கன் 65 ஃப்ரை மசாலா கொண்டு வந்து குழம்புல கொண்டு வந்து போடுறா. இன்றைக்கி நைட்டு நாங்கள் சாப்பிட்ட மாதிரி தான். நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, பார்த்து கலாய்க்கிறீங்க. நாங்கள் சாப்பிட்டு வயிறு வேண்டியதாக இருக்குது. பாருங்க, அதுவும் எவ்வளோ போடணும். ஐயோ குட்டி பாக்கெட். ஐயோ குட்டி பாக்கெட் தாண்டி ஆண்டி. அவ்வளோதான். சரி பாருங்க, பெரிய பேக்கெட்டாக இருந்தால் 2 போடுவா, குட்டி பேக்கெட்டாக இருந்தால் 1 போடுவா. எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நிறைய இருந்தால் 1 பாக்கெட் போடணும். 2 பாக்கெட் குட்டி. எவ்வளோ என்னடி சொல்கிறது, ரோலிங் ஆகுது. நான் மறந்துடுவேன். போடி, அடுத்தது என்ன போடணும்னு தெரியாது. ஆஃப் பண்ணிடுவேன். சரி பாருங்க கைஸ், கையில் என்னென்ன மசாலா, ரசப்பொடி, மீன் மசாலா, சிக்கன் மசாலா என்ன இருக்கோ எல்லாத்தையும் ஆட் பண்ணி கடைசியில் சூப்பர் குழம்பு ரெடி ஆயிரும். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். பாய். ஃபைனலாக அவள் செஞ்ச குழம்ப அவளே ரசித்து சாப்பிட்ருக்கா. பட் அங்கே ரசந்தாங்க ஓடுது. ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி உட்காந்துருக்குறா. என்ன பண்ணுறது, அவள் செஞ்ச குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சைலண்ட்டாக இருங்க. ஏன்னா வந்து திட்டுவா. நல்லா செஞ்சானா போட்டு எல்லாருமே வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஹாப்பி. கழுவி ஊற்றிட்டானா ரொம்ப சங்கடமாயிரு போயிடும். அதனால் வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நைஸாக போய் பார்க்கலாம். இந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்லுவேன். இது தாங்க ஃபைனலாக ரெடியாக இருக்கிற குழம்பு. ஸோ ட்ரை பண்ணாதது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அனைவரின் உடல் நலத்துக்காகவும் மனநலத்துக்காகவும் நான் கூறும் ஒன்றை கவனிக்கவும். தயவு செய்து இதை வீட்டில் ட்ரை செய்யாதீங்கோ. பாய் கைஸ்.